வணக்கம். இன்றைக்கி பொரிச்ச பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு பெரிய நாட்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், 2 பெரிய வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 கப்பு துவரம் பருப்பு, ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு, ரெண்டையுமே கலந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு அரைக்கணும். இப்போ உருண்டை எப்படி செய்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு மாவு அரைக்கணும். இப்போ உருண்டை ரெடி பண்ணணும். இப்போ ஊற வச்ச துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, இது 3 கலந்து போட்டிருக்கேன். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம முதல்ல இதை அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். போட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இதிலே அப்படியே பெருங்காயத்தூள் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மாவை அரைச்சிட்டு கூட மாவு பிசைஞ்சு உருண்டை பிடிக்கும்போது அப்போ கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வேணும்னாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக இப்போ போட்டுக்கிறேன். அப்புறம் குழம்பு தாளிக்கும் போது அந்த டைமில் கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். உருண்டைக்கு மாவு அரைச்சாச்சு. இதை உருண்டையாக பிடிச்சி பொரித்து எடுக்கணும். ரொம்ப கிறிஸ்பியாக நம்ம வடை பொரிக்கிற மாதிரி பொரிக்க தேவையில்லை. லேசாக மேலே மட்டும் நல்லா வெந்தால் போதும். ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் காஞ்சதும் அதில் இந்த அரைச்ச மாவை உருண்டையாக உருட்டி போட்டிருக்கோம். சின்ன சின்ன உருண்டையாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா பெரிய சைஸ் உருண்டையாக கூட உருட்டி போட்டுக்கலாம். இது லேசாக வெந்தால் போதும். ரொம்ப கிறிஸ்பியாகலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக வெந்தோன்னே லேசாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்தால் போதும். ரொம்ப வடை மாதிரியெல்லாம் கிறிஸ்பியாக பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. அது மேலாக நல்லா கொஞ்சம் வெந்துச்சுன்னா போதும். ஏன்னா இது குழம்புல போட்டு குழம்புல வெந்து திருப்பி ஊற போகுது. அதனால் லேசாக பொரிச்சு விட்டால் போதும். இதுமாதிரி திருப்பி போட்டு பொரித்து எடுக்கணும். இது வெந்தோன்னே நம்ம இதை எடுத்துடலாம். இது மாதிரி அரைச்ச எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி பொரித்து எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் மாவை நான் உருண்டையாக உருட்டி பொரிச்சிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் மாவில் நான் நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நான் இந்த பக்கோடாலாம் பொரிப்பாங்க இல்லையா, அது மாதிரி இப்படி சின்ன சின்னதாக அப்படி கையால் பிச்சு போட்டு பொரிக்க போகிறேன். பாருங்க, பக்கோடா மாதிரி போட்டு பொரிச்சு காட்டுறேன். இது மாதிரியும் நம்ம குழம்புல போடலாம். உருண்டையாக உருட்டியும் போடலாம். இல்லைன்னா இப்படி பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டும் நம்ம பொரிச்சு எடுத்து குழம்பு வைக்கலாம். எப்படி வச்சாலும் நல்லாயிருக்கும். இது பொரியட்டும். இந்த மாதிரி லைட்டாக பொரித்து எடுக்கணும். இப்படி இந்த மாதிரி வெந்தோன்னே எடுத்துடணும். ரொம்ப கிறிஸ்பியாகலாம் பொரிக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டையை 2 விதமாக பொரித்து வச்சுருக்கேன். ஒன்று அந்த மாவை அரைச்சிட்டு அப்படியே உருட்டி பொரிச்சிருக்கேன். இன்னொன்று பக்கோடா மாதிரி நல்லா நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு பொரித்து வச்சுருக்கேன். அது உருண்டையாக உருட்டில் இந்த மாதிரி பக்கோடா போடுற மாதிரி பிச்சு போட்டிருக்கேன். இந்த உருண்டையில் நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்து போட்டு பொரிச்சிக்கலாம். இதிலேயே கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி நிறைய போட்டு அப்படி கூட நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா மறுநாளில் எதுவும் மிச்சம் இருந்து வச்சிங்கன்னா கொஞ்சம் குழம்பு ஒரு மாதிரி இருக்கும். அன்றைக்கே காலி பண்ணுறதுன்னா நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்க ஸ்டவ்வில் ஒரு சின்ன மண் சட்டி வச்சு அதில் கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அதில் ஒரு துண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்ட உடனே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் 2 சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா ஃபஸ்ட்டு வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இடித்த இஞ்சி பூண்டும் சேர்த்து வதக்கிடணும். இஞ்சி பூண்டு இடித்தது
அதை நீங்கள் மிக்ஸி கப்பில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கோங்க. நான் வந்து இடித்து தான் போட்டுக்கேன். போட்டு இதையும் கொஞ்சம் வதக்கிடணும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கணும். தக்காளியை சேர்த்துக்கலாம். போட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுரும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதில் வந்து நல்ல ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் அதோடையே அப்படியே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலந்து வதக்கி விடணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இதில் அரிசி கலந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி கலந்த தண்ணியும் நான் கொஞ்சம் அந்த மாவு அரைச்சேன் இல்லையா மிக்ஸி கப்பில், அந்த மிக்ஸி கப்பையும் கழுவி இதில் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே இதில் புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். புளி தண்ணி ஊற்றிட்டு அப்படியே உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுருவோம். ஏற்கனவே உருண்டை அரைக்கும் போதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது லேசாக ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே புளி தண்ணி ஊற்றிடுவோம். இந்த குழம்பு லேசாக கொதிக்குது. இப்போ இதில் புளி தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். இது நல்லா கொதித்து குழம்பு நல்லா ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் தான் உருண்டையை அதில் போடணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். குழம்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. உருண்டையெல்லாம் போடும்போது அப்படியே உருண்டை அந்த தண்ணியில் ஊறும்போது, குழம்பு தண்ணியில் ஊறும்போது குழம்பு வற்றி திக்காயிடும். அதனால் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பரவாயில்ல. இப்போ உப்பு போட்டாச்சு. நல்லா கொதித்து குழம்பு ரெடி ஆகட்டும். கொஞ்சம் கொதிச்சோன்னா உப்பு போதுமானு பாருங்கள். அப்படி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம பொரித்து வச்ச உருண்டையெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா போடுவோம். உருண்டை பொரித்து வச்சது, அந்த பக்கோடா மாதிரி பொரிச்சது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். போட்டு உருண்டையும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து அந்த உருண்டை வந்து குழம்புல ஊறும். இப்போ உருண்டையெல்லாம் போட்டுட்டோம். பக்கோடா மாதிரி பொரிச்சதையும் எடுத்து அதில் போட்டுடலாம். இருக்கு இல்லையா, இதுதான் இந்த பக்கோடா மாதிரி நிறையா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து பொரிச்சது, அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ இந்த உருண்டை நம்ம பொரிச்சு போட்ட பக்கோடாலாம் குழம்புல நல்லா கொதித்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம சாப்பிடும்போது திறந்து கலந்துட்டு குழம்பு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் உருண்டை இந்த நல்லா குழம்புல ஊறிடும். உருண்டை ஊற ஊற என்னாகும், குழம்பு கொஞ்சம் அப்படியே திக்காகிக்கிட்டே போகும். இப்போ இந்த உருண்டை நல்லா குழம்புல ஊறட்டும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.